வணக்கம். நீங்கள் இந்த டயக்ராமை பாருங்கள். ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்டு எங்கே கொடுத்துருக்காங்கன்னு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பச்சை கலரில் ஒரு மேகம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அது வறண்ட வானிலை. ஏன்னா எந்த இடத்துல அந்த நிகழ்வு அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுழற்சியை பாருங்கள். இது கிட்டத்தட்ட டெல்டாவுக்கு நேர் கிழக்க இருக்குது. இது வடமேற்காக நகர்ந்து ஆண்டி கிளாக் வைஸில் கிழக்கு காற்றை இழுத்து சென்னை பேண்டில், அதுக்கு மேலே நெல்லூர், விஜயவாடா, வடகடலோரங்கள் இது உள்ளே போகுது. இப்போ நீங்கள் தருமபுரியோட மலையளவை பாருங்கள். கண்டினியூவாக நீங்கள் தொகுத்து மழை வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த வரைபடம் என்ன சொல்லுது? ஐஎம்டி தான் சொல்லுது. இது வடமேற்காக நகண்டு அது எங்கே மேற்கு நோக்கி நகண்டு போகுதுன்னு பாருங்கள். தமிழக எல்லையில் இந்த தருமபுரி மாரண்டகல்லியோட மலையை பார்த்தோம். அந்த மாதிரி அதில் அங்கே போகிறதுனால சென்னைக்கு விடுதலை கிடச்சிரும். சென்னைக்கு புதன்கிழமை நல்ல மழை இருக்குது. ஆவரேஜாக 10 சென்டிமீட்டர். நீங்கள் நாளைக்கு ஐஎம்டி மழை பெற்ற அந்த ரெயின்ஃபால் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். 10 சென்டிமீட்டர் சராசரி. அது ஒரு குறிப்பிட்ட 4-5 சிட்டிகளில் தான். மீதி எல்லா இடத்துலையும் 8-7 சென்டிமீட்டர் அந்த மாதிரி தான் கிடைக்க போகுது. இந்த ஆரஞ்சு இருக்கிற இந்த மாவட்டங்களில் பரவலாகவே மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கூட கிடையாது. ஏன்னா அந்த சுழற்சி ஃபேவராக காற்றை இழுத்துட்டு உள்ளே விடலை. இங்கே நம்ம தென் மாவட்டங்கள் பகுதியிலலாம் பாருங்கள், அது முழுக்க மழைக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போது இதில் ஒரு குளிர்ந்த காற்று, வாடை காற்று, வறண்ட காற்று தான் மேற்கு இருந்து உள்ளே நுழையுது. அது அந்த சுழற்சியால் இழுக்கப்படக்கூடிய காற்று இந்திய பெருங்கடல், கன்னியாகுமரி வழியாக வெளியே கடல் வழியாக சுற்றி தான் அந்த சுழற்சிக்கு போகுது. இப்போது கோயம்புத்தூர், அந்த திண்டுக்கல், திருச்சி, அதுக்கு வடக்க இருக்கிற அரியலூர், இந்த ஏரியாவுக்கெல்லாம் மழை பெய்யறதுக்கு காரணம் அங்கே அரபிக்கடலில் அந்த தாழ்வு மண்டலம் ரொம்ப தூரத்தில் போகுது. அதுக்கான தாக்கம் இங்கேயும் அவங்களுக்கு நேர் எதிராக. இப்போ கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அதுக்கு நேர் கிழக்கில் அந்த சுழற்சி அமைகிறதுனால காற்று ஊடுருவும். அந்த கடல் நீராவியை எடுத்து வரக்கூடிய ஆற்றல் அந்த டிப்ரெஷனுக்கு இருக்குது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மழை காமிச்சிருக்காங்க. இதில் சொல்ல வர கருத்து என்னென்னா, தென் மாவட்டங்களுக்கு ஒரு 4-5 நாளைக்கு வறண்ட வானிலை தான். அடுத்து 22ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இல்லை. சென்னை மழை வெள்ளம்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனலில் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு இந்த டயக்ராம் அனுப்பியிருக்கேன். திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த 27ஆம் தேதி வரைக்குமான டயக்ராமை நீங்கள் நல்லா பாருங்கள். இதில் புதன்கிழமை மட்டும்தான் ஆவரேஜாக 10 சென்டிமீட்டர் மழை பெய்யும். இது 42 மில்லிமீட்டர் கொடுத்துருக்கிறது அவங்க புறநகர் சென்னை, பெருநகர் சென்னை எல்லா இடங்கள்லையும் ஆவரேஜாக மழை 10 சென்டிமீட்டர் பெய்யும்.